மரங்களால் விழைந்த ஈகை உள்ளம். The latent benevolence of trees. மனிதன் தன் தேவைக்காக வெட்டினாலும் துளிர்விட்டு திரும்பவும் உயிர்பெற்று செழித்து மனிதனுக்கே தனக்கு கேடு விளைவித்த மனிதனுக்கே வெயிலுக்கு இதமான நிழலாக தழைத்தோங்குகிறது. மரமே, உன் பெருந்தன்மையை கடுகளவேனும் நான் கொள்ள வேண்டாமோ? எனக்கு சில சமயம் தீங்கு விளைவித்த என் சக உயிரை நான் மன்னிக்க வேண்டாமோ? இயற்கை என்றும் பொய்ப்பதில்லை. ஆம், கண்கள் காதுகள் செம்மையுற தீட்டி மரம் எனக்கு புகட்டியுள்ள நல்லுறவு பாடத்தை மனதில் ஆழ்போல் வேரூன்றி தழைக்கச் செய்து அனுதினமும் பிறர் குற்றங்களை மன்னித்து நிம்மதியுடன் இரவில் படுத்த அடுத்த நொடி நிச்சலமின்றி உறங்கி ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய விடியலை நோக்கி பயணிக்கிறேன். விடியலில் என் வீட்டு தோட்டத்தில் வாழை மரம் தக்கதொரு சான்றாக பூத்து என்னை பார்த்து குதூகலித்து சிரிக்கிறது. இயற்கையெல்லாம் இப்படி போட்டி போட்டுக்கொண்டு பொது நலத்தோடு இருப்பின் நான் மட்டும் சுயநலத்தோடு இருக்கலாமோ? இருத்தல் கூடாது. சுயநலத்தை துறந்து வாழை மரம் போல் அவ்வளவு பயனுள்ள வாழ்வை நான் வாழவில்லை என்றாலும் பிறர் பயனுற சிறு சிறு காரியங்கள் அவ்வப்போது செய்ய பழகிக்கொள்வேனே, அது கொடுக்கும் மனநிறைவு அடுத்தடுத்து நான் செயல்கள் செய்ய என்னை ஊக்குவிக்கும் என்பதில் ஐயம் இல்லையே. The latent benevolence of trees.